Drop it. ஸோ ஹலோ யூடியூபர், நம்ம தாமஸ் வாட்சிங் டாம் டெக் தமிழ். இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னா ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் பார்க்க போகிறோம். இதனோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் வாங்கிக்கலாம். யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் வந்து வேறு லெவலில் இருக்குது. இது வந்து ஒரு சும்மா ஒரு வீடியோ தான். இப்போ அப்போ அங்கே அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணோடனே ஒரு ஓகே பிளாக் கலர் நீட்டாக இருக்குது டிசைன். இது வந்து நார்மல் பின் கிடையாது. நீங்கள் அந்த ஃப்ளாட் பின் இருக்கும்ல, அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் உங்களோட இந்தியன் இதை இந்தியன் அடாப்டர் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சிங்கிள் தான். உங்களுக்கு வந்து எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க ஓரமாக. அதுக்கப்புறம் ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. பேக்கில் வந்து எங்கெல்லாம் வச்சு மாட்டுற மாதிரி ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஹோல்ஸை நீங்கள் வந்து எங்கெல்லாம் வச்சா அது அப்படியே நின்று டக்குன்னு. இது கூட வந்து ஒரு 1 மீட்டர் வயர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ்னாலே உங்களுக்கு வந்து வயர் லாங்காக இருக்கணும்ல. இப்போ வந்து இந்த வயரும் பெருசாக உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஓகே, பார்க்க டிசைனும் சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு நீட்டாக க்ளீனாக இருக்குது. அதாவது வந்து எந்த எதுவுமே இல்லாமல் நீட்டாக டிசைன் க்ளீனாக இருக்குது. உங்களுக்கு வந்து சார்ஜ் எப்படி ஏதுன்னு சொல்லிட்டு இந்த எல்இடி லைட்டில் வந்து இண்டிகேஷன் காட்டும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுறதுங்க. இதோட லிங்க் வந்து கீழே தரேன், வாங்கிக்கோங்க. அட்டல் பை.